ஹாய் ப்ரோ, என்னோட பேர் வந்து சங்கர். என்னோட கிணல் பார்த்தீங்கன்னா ரெடிஸ் கும்மனூர். பார்த்துங்க செப்பல் எவ்ரி பிஸ். மேல் எடுத்தீங்கன்னா 10 வரும், ஃபீமேல் எடுத்தீங்கன்னா 13 ரூபா வரும் உங்களுக்கு குவாலிட்டி. குட்டி வந்து குவாலிட்டியா இருக்கும். அது இல்லாமல் பிளாக் ஜெர்மன் செப்பல் இருக்குது, ஃபுல் பிளாக் இருக்கும் நம்ம கிட்ட, ஒயிட்டும் இருக்கும் எப்பவுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஜு பப்பி பார்க்கலாம். அதை பாருங்க, சிஜு பப்பி. சிஜு பப்பி பாருங்க, மேலு ஃபீமேலு ரெண்டுமே இருக்கும். எப்பவுமே குட்டிங்க எப்பவுமே இருக்கும் நம்ம கிட்ட, மேல் ஃபீமேல் பப்பி குவாலிட்டி இருக்கும். நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. லேப் பப்பியும் இருக்குது. அப்புறம் வந்து என்ன பப்பி வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த ஊர் வேணாலும் டிரான்ஸ்போர்ட் உண்டு கம்பல்சரி. என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9840755921.